Hi friends, welcome to Savi Aari Designers. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை எப்படி ஃபில் பண்ணலான்றதை பார்க்கலாம். அப்புறம் பீட் கட்டான அந்த கட்டான இடத்துல எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மேலே இருக்குது இல்லைங்களா அந்த மோட்டிஃபு, அது வந்து ஒரு பேட்சாக கட் பண்ணி ஒரு ஹோல்ஸ் மேலே வச்சு அடைச்சது தான். பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன் நான், இதுக்கு முன்னாடி வீடியோ தான் அது. பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள், பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். பேட்ச் முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஹோல்ஸ் கிட்ட இந்த புட்டாஸ் மாதிரி தான் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். புட்டாஸில் பெரிய பீடு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜரியில் அவுட்லைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெரிய பீடு வச்சுருக்கேன், நார்மல் நீடில் தான் போட்டேன் அதையும். இப்போ ஜரி த்ரெட்டு அதை நார்மல் நீடிலில் இந்த மாதிரி எடுத்திருக்கேன், சிங்கிள் ஸ்டாண்டு தான், அதை தான் காட்டிகிட்ருக்கேன். டபுளாக போட்டு எடுத்திருக்கேன், ஆனால் நாட் பண்ணது வந்து ஒரு சிங்கிள் எண்டில் மட்டும்தான் நாட் போட்டிருக்கேன். ஒரு சிங்கிள் எண்டு வந்து அப்படியே விட்டுருக்கேன், சரிங்களா. சிங்கிள் த்ரெட்டாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போடுறேன். குத்தி எடுத்துக்கிட்டு அந்த ஊசியை சுற்றி அந்த ஜரியை சுற்றிட்டு அதுக்கப்புறமா ஊசி வெளியே எடுத்தோன்னா அந்த மாதிரி நமக்கு செயின் கிடைக்கும், சரிங்களா. இந்த மாதிரி ஆப்போசிட்டாக திருப்பாமல் போடுறது, எந்த பக்கமாக அந்த ஜரியை ஊசியை சுற்றி எடுக்கிறீங்களோ அதே பக்கம் எல்லாத்தையுமே சுற்றி எடுத்துக்கோங்க. ஆப்போசிட்டாக சுற்றினீங்கன்னா உங்களுக்கு செயின் கரெக்டாக வராது, முறுக்கி வரும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா. ஊசியை சுற்றி வர்றது ஒரே பக்கமாகவே சுற்றி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே அந்த புட்டா வந்து 2 லைன் ஜரி த்ரெட்டால் போட்டிருக்காங்க, ஃபில் பண்ணியிருக்காங்க செயின் ஸ்டிச்சு. நம்ம வந்து இதுக்கு அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்கே இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஹோல்ஸ் வெளியே தெரியாது, சரிங்களா. அந்த ஹோல்ஸ் இருக்கிற வரைக்கும் அவுட்லைன் பண்ணிக்கலாம். உங்களால் டபுள் கிளாத் மேலே ஆரி நீடில் வச்சு செயின் ஸ்டிச் போட முடியும்னா யாரையாவது அந்த கிளாத்தை விரித்து பிடிச்சிக்க சொல்லிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா. அப்படி போட முடியாதுன்னாக்கா இந்த மாதிரி நார்மல் நீடில் வச்சுட்டு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிழிஞ்ச இடத்த எப்படி சரி பண்ணலாம், ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்கும்போது அதை எப்படி சரி பண்ணலான்ற அந்த டவுட் கிளியராக இருக்கும். வேறு ஏதாவது இப்போ சாரீனா சாரீ ஏற்கனவே சாரியில் வீடியோ போட்டிருக்கேன், சாரியில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சாரீ பார்த்திங்கன்னா ப்ளெயினாக இருக்கும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் அந்த சாரீ வீடியோவில். அதே மாதிரி தான் நீ வேறு ஏதாவது இருந்தாலும் சுடிதாரு இந்த மாதிரி இல்லை ப்ளெயின் ப்ளவுஸு, இது வந்து ஆரி ஒர்க்குன்றதுனால சேம் அதே ஒர்க்கையே நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அதுவே ஒரு ப்ளெயின் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னும் போது அந்த ப்ளவுஸை தூக்கி போட அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போட்டுற மாட்டோம் இல்லைங்களா. என்ன ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிப்போம். இப்படி ஆரி ஒர்க் போட தெரியுன்றவங்க அது மேலே ஒர்க்கு போடலாமே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் அதில் வந்து இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கோ இல்லை பீடு அந்த மாதிரி மெட்டீரியல் ஒர்க்கெலாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் த்ரெட் ஒர்க்கு பண்ணிவிட்டு பேட்சை எடுத்து அது மேலே கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த பீடை சுற்றி அந்த ஹோல்ஸ் எவ்வளோ இருந்துச்சோ அது வரைக்குமே நான் செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், அந்த ஹோல்ஸ் வெளியே தெரியாத அளவுக்கு, சரிங்களா. அதே மாதிரி இன்னொரு பீடுக்கும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நான் பீடுக்கு அந்த பீடு இல்லாத இடத்துக்கு போடுறேன். ஒரு 4-5 பீடு இருக்கிற இடத்துல ஊசியை போட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா. போட்டுட்டு இந்த மாதிரி அந்த பீடுக்குள்ளே ஊசியை விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா அந்த நாட் நம்ம போட்டோம் இல்லைங்களா, நாட் போடலை, அப்படி அப்படியே இழுத்து விட்டுருக்கோம், அதெல்லாம் பிரிஞ்சு வந்துடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் தூரம் விட்டு ஊசி வெளியே த்ரெட்டு உள்ளே இழுத்துட்ருக்கோம். இருந்தாலும் அது சேஃப்டி இல்லைன்னு ஃபீல் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு 4-5 பீடுக்குள்ளே த்ரெட்டை விட்டு எடுத்துக்கிறது. அப்போது அந்த 4-5 பீடும் சேஃப்டி ஆகிடும் இல்லைங்களா, அதனால தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கேப் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் நான் சுகர் பீடு லோட் பண்ணிக்கிட்டேன், த்ரெட்டுக்குள்ளே லோட் பண்ணிக்கிட்டேன். அந்த இடத்துல கேப்பில் பார்த்திங்கன்னா ஒரு பீடு அளவுக்கு கேப் விட்டுட்டு தான்
எடுத்திருக்கேன். ஒரு 2 பீடு சுகர் பீடு இல்லாத அளவுக்கு அந்த கேப் இருக்கிற அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி 4-5 சுகர் பீடுக்குள்ளே விட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டில் லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் இல்லைங்களா, அந்த கேப்பு இருந்த இடம் ஸ்டார்டிங் அந்த இடத்துலையே திரும்ப வந்துட்டு 2 பீடுக்காக லாக் போடுறேன். நம்ம மேலே லாக் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்தே கூட நம்ம ஒவ்வொரு 2 பீடுக்கும் லாக் போட்டிருக்கலாம். எனக்கு அது வந்து அந்த மாதிரி போடும்போது கீழே நிறைய பீட்ஸு பெரிய அந்த 2 பீடு கேப் விட சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி விட்டாலுமே கூட கொஞ்சம் பீட்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். கீழே இருந்து 2 பீடுக்காக லாக் பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மாதிரி நிறைய பீடு எடுத்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக அந்த கேப்புக்கு சரியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கீழே இருந்தே லாக் ஸ்டிச் போடுறேன். உங்களுக்கு மேலே இருந்து போட முடியும், அந்த மாதிரி எதுவும் வரல அப்படின்னா நீங்கள் மேலே இருந்து கூட 2 பீடுக்காக லாக் போட்டுக்கலாம். சரிங்களா, இதே மாதிரி கண்டினியூவாக அந்த எவ்வளோ பீடு போட்டிருக்கோமோ அது வரைக்கும் லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எனக்கு த்ரெட்டு குட்டையாகிடுச்சு, ஊசி போட்டு எடுக்க முடியல. அதனால் அந்த த்ரெட்டு நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு திரும்ப புதுசாக த்ரெட் எடுத்துக்கிட்டு போட ஆரம்பிக்கிறேன். சரிங்களா, பார்த்திங்கன்னா வேறு த்ரெட்டு எடுத்துக்கிட்டேன் நீடிலில். இந்த நீடில் பார்த்திங்கன்னா சுகர் பீடுக்குள்ளே நுழையிற மாதிரி ஜர்தோசி நீடில் இருக்கும் பாருங்கள், ரொம்ப தின்னாகவே இருக்கும் அது. அந்த நீடில் தான் இது. பீடு அதுக்குள்ளே நுழையாது இல்லைங்களா, பெரிய நீடில்லாம் எடுத்தோம்னா சுகர் பீடு வந்து அதுக்குள்ளே நுழையாது. அதனால் இந்த மாதிரி நான் ஜர்தோசி நீடில்லையே போடுறேன். ஃபுல்லாக எல்லாம் அந்த போட்ட எல்லாத்துக்குமே 2 சுகர் பீடுக்கு ஒவ்வொரு லாக் போட்டு எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ராவாக 4 பீடு 5 பீடுக்குள்ளே நூல் போட்டுக்க சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்தியே நான் 2 பீடுக்கு லாக் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லா இடத்துக்குமே போட்டுக்கலாம். பாருங்கள், அடியில் அப்படியே த்ரெட்டு தெரிஞ்சு தான் ஆகும். ஏன்னா நம்ம அது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தைக்கிறேன் இல்லைங்களா, அதனால் தெரிஞ்சே தான் ஆகும். இந்த இடத்துலையும் பாருங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த இடத்துல தான் அந்த பீடு எக்ஸஸாக வர்றது வந்துடுச்சு. அப்புறம் இங்கே கைக்கிட்ட எல்லாமே முடிச்சிட்டேன். சரிங்களா, இப்போ பார்த்திங்கன்னா இந்த கை அந்த ஸ்டோன் விட்டு போயிருந்துச்சு இல்லையா, அதுக்கும் அதே மாதிரி அந்த நீடில்லையே த்ரெட்டு போட்டு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் லாக் போட்டோன்னா நமக்கு அது பிரிஞ்சு வராது. சரிங்களா, கொஞ்சம் அந்த ஃபினிஷிங் அந்த இடத்துல நீட்டாக இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இப்போது பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸு ஃபுல்லாகவே என்ன ஒன்று எக்ஸ்ட்ராவாக அந்த பேட்ச் வந்து அதிகமாக தெரியும். மற்றபடி நமக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சவி ஆரி டிசைனர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ஒன்றே வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தேங்க்யூ.